கிரேசிமலை நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கோடம்பாக்கம். அப்போ கோடம்பாக்கம், இப்போ வடபழனி ஆண்டவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தென் சென்னையில் அமைஞ்சிருக்கிற மிக பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், மிகவும் சமீபத்திய கோயிலே மிக மிக அதிக பக்தர்களை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி உள்ள கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடபழனி ஆண்டவர் தான். இந்த கோயில் எப்படி வந்தது அப்படிங்கிற பற்றி, அந்த வரலாறை பற்றி தான் இதில் மிக மிக சுருக்கமாக, எவ்வளோ சுருக்கமாக பார்க்க முடியும் அவ்வளோ சுருக்கமாக சொல்ல போகிறேன். அதாவது தெய்வத்தோட அருள் இருந்தால் தான் ஒருவருக்கு கோயிலில் திருப்பணி செய்கிறதுக்கு பாக்கியம் கிடைக்குமா. அப்பேற்பட்ட சூழ்நிலை திருப்பணிக்கே எப்படின்னா, ஒரு கோயில் கட்டுறதுக்கு எவ்வளோ புண்ணியம் செஞ்சுருக்கணும், எவ்வளோ அருள், ஆண்டவனோட அருள் இருக்கணும். அப்பேற்பட்ட அருள் கிடைச்ச 3 சித்த புருஷர்கள் பற்றி தான் இந்த வடபழனி முருகன் கோயிலுக்கு அந்த 3 சித்த புருஷர்கள் பண்ணியதான். அதில் ஒருத்தர் தான் அண்ணாசாமி நாயக்கர், ரெண்டாவது வந்தவர் ரத்னசாமி தம்பரான், அவரோட சிஷியன் பாக்கியலிங்க தம்பரான். இப்போ அந்த 3 குருமார்களோட முயற்சியில் தான் இந்த இப்போ நம்ம தென்சென்னையில் இந்த கும்பிட்டுருக்குமே வடபழனி ஆண்டவரோட அருள் நம்ம எல்லாத்துக்கும் கிடச்சிட்டு இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் மைசூரில் வள்ளிமலை சாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தீராத வயிற்று வழியில் துடிச்சு அவரை பழனி எம்பதிக்கு எல்லாம் வல்ல குன்றின் மேல் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடங்கள்னு சொல்கிற மாதிரி நம்ம பழனி மலை முருகன் அவரை ஆட்கொண்டார். அது மாதிரி தான் அண்ணாசாமி இந்த அப்போ உள்ள கோடம்பாக்கம் ஏரியாவில் வசித்து வந்திருக்கிற ஒரு சாதாரண மனுஷன் தான். அப்போ ஏற்பட்ட மனுஷன் சாதாரண வாழ்க்கை வளர்ந்துட்டு இருக்கல, திடீர்னு பார்த்தீங்கன்னா தீவிர வயிற்று வலி, அவரால் தாங்கவே முடியல. மருந்து மாத்திரைகள் மருத்துவம் எதுலேயுமே குணமாகல. அவருக்கு தெரியும், நம்மளை படைச்சவன் ஒருத்தனால தான் இந்த பிணியை போக்க முடியும், இந்த தீராத வயிற்று வலியை போக்க முடியும் அப்படின்னு தெரியும். வேறு வழியே இல்லைன்ட்டு அப்போ பக்கத்தில் இருக்கிற கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வியாக்கிரபுரீஸ்வரர் கோயில் தான். அங்கே தான் அடிக்கடி போயிட்டு அந்த முருகனை கும்பிட்டுட்டு தன்னுடைய வயிற்று வலியை தீர்த்து வைக்கணும்ட்டு ரொம்ப பாடுபட்டுருக்காரு. அப்போ ஒரு நாள் அந்த கோயிலே மயங்கி வயிற்று வலியில் விழுந்துட்டார். அப்போ விழுந்த அவரை ஒரு துறவி காப்பாற்றி தன் பையில் அந்த இது மாதிரி சின்ன இதில் இருந்த விபூதியை எடுத்து பூசி வச்சு அவருக்கு நாக்கில் வச்சு அவரை தெளிவுற வச்சு, எப்பா நீ இவ்வளோ, அப்போ அவர்கிட்ட இவர் நம்ம அண்ணாசாமி முறையிட்டிருக்காரு, உனக்கு இந்த பிரச்சனை தீரணும்னா, அதாவது பின்னிகள் அனைத்தையும் போக்குற சக்தி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்றின் மலை இருக்கார் பாரு, பழனி மலையில் இருக்கார் பாரு, பழனி மலை ஆண்டவன், அவன்கிட்ட போனால் தான் உனக்கு சரியாகும் அப்படின்னு அப்பவே சொல்லியிருக்காரு. அப்போ அண்ணாசாமி சொல்லியிருக்காரு, ஐயா இந்த வயிற்று வலியோட பாத யாத்திரையாக நான் இங்கேருந்து பழனி மலை போகிறது ரொம்ப கஷ்டம், முதல்ல வயிற்று வலி கொஞ்சமாவது சரியான தான் போக முடியும் அப்படின்னே அதுக்கு அந்த துறவி இன்னொரு இது கொடுத்துருக்காரு, இன்னொரு விருப்பம் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா 3 கிருத்திகை பக்கத்தில் இருக்கிற திருப்பூரில் இருக்கிற கண்ட கடவுளை போய் வணங்கினா நீ உன்னோட தீராத வயிற்று வலி தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 3 கிருத்திகை முடித்த பிறகு 4வது கிருத்திகைக்கு திருத்தணி வேலன்ட்ட போய் சரணாகதி அடைஞ்சிரு, உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வச்சிருவார். அதுக்கப்புறம் நீ பழனி மலைக்கு போய் எல்லாம் வல்ல பழனி மலை ஆண்டவனை போய் கும்பிடுன்னு இருக்காரு. இது மாதிரியே முதல் கிருத்திகைக்கு எந்த வித தங்கு தடையின்றி அண்ணாசாமி திருப்பூரூர் போயிட்டாரு. ஆனால் 2ஆம் கிருத்திகைக்கு போக முடியல. அந்த அளவுக்கு மழை, வெள்ளம், இடி, மின்னல், அவரால் என்ன செய்யணும்னு தெரியல. மிகுந்த வருத்தம், அவரை வயிற்று வலி ஒரு பக்கம், சொன்னதை காப்பாற்ற முடியலைங்கிற அந்த வருத்தம் ஒரு பக்கம். அப்போ கனவுல நம்ம முருகனே ஐயாவே ஒரு துறவி வேஷத்தில் கனவுல போய் பக்கத்தில் நீ இருக்கிற இடத்துல நீ என்னை நினச்சி கும்பிடு, உன்னை நான் அவனோட இது தீரும் அப்படிங்கிற மாதிரி கனவுல சொன்னதுனால இப்போ ஒரு கோடம்பாக்கம் மேடைன்னு இருக்குல்ல, இந்த நம்ம அதாவது வடபழனி ஆண்டவர் இருக்கிற இந்த இடத்துலையே அவர் நினச்சிட்டு கும்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. 4வது கிருத்திகையில் கடின வயிற்று வலி இருந்தாலும் பரவாயில்ல திருத்தணி வேலவனை நோக்கி பயணத்தை தொடர்ந்தார். அந்த திருத்தணி வேலவன் அதாவது திருத்தணி கோயிலில் போயிட்டு அதான் உயர்ந்த காணிக்கை கொடுக்கணும்னு அந்த துறவி சொல்லியிருக்காரு. என்ன செய்ய, நம்மகிட்ட ஒன்றுமே இல்லையே, ஒரு பைசா பிரயோஜனம் இல்லையே, நம்ம என்னடா செய்ய முடியும் அப்படின்ட்டு யோசிச்சு பார்த்துருக்காரு. வேறு வழியே இல்லைன்ட்டு தன்னுடைய நாக்கையை அறுத்து திருத்தணி வேலவனுக்கு காணிக்கையாக கொடுக்கணும்னு மிக உயர்ந்த காணிக்கையாக இது தாண்டா என்னால் முடியும், இதுக்கு மேலே உயர்ந்த காணிக்கை என்கிட்ட இல்லவே இல்லைடான்ட்டு கொடுத்து மயங்கி விழுந்திருக்காரு. அவரை அந்த குருக்கள் திரும்ப கூட்டு போய் சின்ன சின்ன மருத்துவங்கள்லாம் பார்த்து பழைய இடத்துக்கு, பழைய கோடம்பாக்கத்துக்கே கோடம்பாக்கம் திரும்ப அவரால் நம்ம பழனிமலை ஆண்டவனை தரிசனம் பண்ணுற அளவுக்கு உடம்புக்கு சக்தி பழனிமலை குன்றின் மேல் இருக்கும் நம் பழனிமலை அப்பனை போய் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரையில் அங்கே இருக்கிற கடையில் உள்ள அந்த பழனிமலை ஆண்டவரோட படத்தை பார்த்து மயங்கி இந்த படத்தையாவது வாங்கிட்டு போய் நம்ம இருக்கிற கோடம்பாக்கம் இதில் போய் கும்பிடணும்னு நினச்சிருக்காரு. அதனால் அதுக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை. அப்போ என்னடா செய்யணும், பக்கத்தில் இருக்கிற நெல்லி மரத்தடியில்
படுத்து தூங்கியிருக்காரு. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா நம்ம பழனிமலை ஆண்டவனே ஒரு பக்தர் வடிவில் படத்தை கொடுத்து அனுப்பினாரா. அந்த படத்தை வச்சு தான் இந்த கோடம்பாக்கத்தில் இருக்கிற அந்த மேடையில் அவருக்கு நாக்கும் வளர்ந்துருக்கு, அருள் வாக்கும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி அருள் வாக்கு சொல்லி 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 சின்ன குடில் மாதிரி அமைச்சிருக்காரு. இந்த குடில் மாதிரி அமைச்ச கோயில் தான் அதுக்கப்புறம் வருங்காலங்களில் அவருடைய சிஷியர்களான பாக்கியலிங்கசாமி, ரத்னசாமி, அதான் ரத்னசாமி தான் 1865 திரும்பவும் நம்ம அண்ணாசாமியை பின்பற்றி திருத்தணிகை போய் நாக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு காணிக்கை கொடுத்து அவரும் இந்த அருள்வாக்கெல்லாம் சொல்லி இப்படியே அது தொடர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த கோயில்களை ஒரு வழியாக கட்டி முடிச்சவர் அவரோட சிஷியர் பாக்கியலிங்கசாமி. இந்த மாதிரி நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லி முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அருள்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் தொடரலை. இப்பையும் நம்ம பிரசித்தி பெற்ற அந்த 3 சித்திரவள்ளுவர் கோயில் வந்து வடபழனி ஆண்டவர் கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. அப்பேற்பட்ட வடபழனி ஆண்டவர் கோயிலில் நான் தரிசனம் பண்ணிவிட்டு உங்களுக்காக வேண்டிட்டு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். அப்பேற்பட்ட வடபழனி ஆண்டவர் கோயிலில் நான் தரிசனம் பண்ணிவிட்டு உங்களுக்காக வேண்டிட்டு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.